நோ பவர், கம்ப்ளீட்லி பவர் இல்லை, டெட் மெஷின், ஃபுல்லி டெட். ஸோ இதுக்கு வந்து நான் பவர் சப்ளை கொண்டு வந்திருக்கேன், புதுசாக எப்சன்லேருந்து கொண்டு வந்தது பர்ச்சேஸ் பண்ணி. இதை நாங்கள் இப்போ ப்ளக் பண்ணலாம். பவர் ரிமூவ் பண்ணலாம் ஃபஸ்ட்டு. அதாவது மெஷினோட லெஃப்ட் சைடு கவரை தான் நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோம். பவர் சப்ளை இங்கே இருக்குது. ஸோ இதை தான் நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டாப்பில் இருக்குது, இன்னொரு ஸ்க்ரூ டவுன் சைடில் 2 ஸ்க்ரூ இருக்கும், ரைட் அண்ட் லெஃப்ட்டு. ஸோ இது ஓப்பன் பண்ண வேண்டாம், இது ஃப்ரண்ட் கவருது. நாங்கள் வந்து பேக் சைடில் வர இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இங்கே டவுனில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிடலாம், ஒரு ஸ்க்ரூ. தென் இந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை ஜஸ்ட்டு புஷ் பண்ணால் போதும். பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் தான், கவர் வந்துடுச்சு வெளியே. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்லைட்லி லாக் இருக்கும். ஸோ அதை பாருங்கள், இந்த இதுதான் லாக்கு, வெளியே வந்துடுச்சு. பவர் சப்ளையில் 2 ஸ்க்ரூ இருக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று. இதை ரிமூவ் பண்ணிடலாம். கனெக்டர் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வேறு பவர் சப்ளையை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கேபிள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த டிரைவ் கிட்ட கேபிள் போயிடும். பவர் சப்ளையோட 2 ஸ்க்ரூவும் போட்டாச்சு. கவர் எந்த மாதிரி பிரிச்சோமோ அதே மாதிரி பாடியை வச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இங்கே பாருங்கள், ஒன்று இந்த ஸ்லைடில் இங்கே ஒரு லாக் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சிட்டிங் சரியாக வரணும். அதே மாதிரி இந்த பேக் சைடில் இந்த லாக், இது 3 சரியாக வந்தால் போதும், சரியாக சிட் ஆகிடும். இது பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிட்டோம், ஜஸ்ட் புஷ், ஹோம் பொசிஷனுக்கு வந்துச்சு பாருங்கள். ஸோ ஜஸ்ட் ஸ்க்ரூ போட்டு ஒரு ஸ்க்ரூ, அதே மாதிரி கீழே ஒரு ஸ்க்ரூ. பவர் பிளக் பண்ணிட்டோம். So now power is okay. எப்சன்லேருந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஒரிஜினல் பவர் சப்ளை எடுக்கலாம், சீப்பஸ்ட் ப்ரைஸில் தான் கிடைக்குது. ஓகே தென், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.